ஓவுலேஷன் டே 14th டே தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஓவுலேஷன் டே வெரி ஆகும். இப்போ உங்களோட ஓவுலேஷன் டே எப்போன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு 28 டேஸ் சைக்கிள் இருக்கவங்களுக்கு தான் 14th டே ஓவுலேஷன் வருது. அப்போ 30 டேஸ் 32 டேஸ் 35 டேஸ் 40 டேஸ் டேஸ் மாறும்போது ஓவுலேஷன் டேவும் 14th டேலேருந்து 16 18 21 அப்படின்னு சேஞ்ச் ஆகலாம். ஸோ உங்கள் ஓவுலேஷன் டேவை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் சைக்கிளோட லென்த்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த சைக்கிளோட லென்த்து தெரியறது மட்டும் இல்லாமல் பர்டிகுலராக எப்போ ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் பேசல் பாடி டெம்பரேச்சர் வெரி ஆகலாம். சர்வைக்கல் மியூக்கஸ் அந்த டைமில் சேஞ்சஸ் காட்டலாம். நீங்கள் எல்ஹெச் கிட்ட யூஸ் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணலாம். சில பேருக்கு இவ்வளோ பண்ணியுமே அது சம்டைம்ஸ் இன்கன்க்ளூசிவாக இருக்கும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்டான எங்களை அணுகி உங்களுடைய ஓவுலேஷன் டே பர்டிகுலராக என்னைக்கு இருக்குன்றதை நீங்கள் கன்சல்ட் பண்ணி அறிஞ்சிட்டு அந்த டைமில் நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்கும்போதே சான்சஸ் ஆஃப் ப்ரெக்னன்சி சக்ஸஸ் அண்ட் கன்செப்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது.